ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு குட்டி லைப்ரரி. வழக்கம் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்காய் எப்படி செய்வது பற்றி தான். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துங்க, தேவையான அளவு உப்பு. இது தண்ணி விட்டு கொஞ்சம் நறுன்னு அரைச்சி வச்சுருக்கேன், குறைன்னு. ஏன்னா வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு தேவையான அளவு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நான் 2 வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அந்த மசால் வந்து குறைன்னு இருந்தால் தான் அந்த வாழைக்காயில் வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவோ எதுவும் தேவையில்லை. அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ இல்லை மைதா மாவோ எதுவும் போட தேவையில்லை. இந்த மசாலா ஒன்றே போதும். நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு நல்லா அந்த வாழைக்காயில் வந்து நல்லா அந்த மசாலா வந்து நல்லா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அது போல் நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிக்கிட்டு வாழைக்காயை திருப்பி போட்டு நல்லா கிளறிக்கணும். மசாலா வந்து நல்லா சேரணும் அதில். அப்போ தான் நல்லா அந்த மசாலா நல்லா சேர்ந்துச்சுன்னா தான் அந்த மசாலா வந்து நம்ம வறுத்தெடுக்கையில் வந்து உடையது. அந்த மசாலா அப்படியே நம்ம எப்படி கலர்னமோ அந்த மாதிரியே இருக்கும். இந்த வாழைக்காய் வந்து இப்போ மீன் சாப்பிடாதவங்க வந்து இது போல் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டா மீன் டேஸ்ட்டுக்கு இருக்குதான் அந்த வாழைக்காய். அந்த மாதிரி ரெசிபி தான் அது. டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இது தயிர் சாப்பாட்டுக்கு, லெமன் சாப்பாட்டுக்கு, புளியோதரை, மற்றும் சாம்பார், இந்த மாதிரி டிஷ்க்கெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் தான். ஸ்டவ் பொத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. பவுல் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சட்டி காஞ்சதும் பவுல் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு இந்த வாழைக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அந்த வாழைக்காய் பீஸ் மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுங்க, இல்லைனா வாழைக்காய் வந்து கருகி போயிடும். இது போல் போட்டு எடுத்துக்கிட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சா தான் அந்த வாழைக்காய் வந்து கருகாமல் இந்த மசாலாம் உடையாது, அப்படியே தான் இருக்கும். இது போல் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வாழைக்காய் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வந்து, நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க வந்து இது போல் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இந்த ஃபிஷ்லாம் சில பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இது மாதிரி வாழைக்காய் வறுவல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அந்த வாழைக்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து தயிர் சாப்பாடுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாப்பாட்டுக்கு மற்ற சாப்பாட்டுக்கு சாப்பிட்றத விட தயிர் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கருகி விடக்கூடாது. கறி போச்சுன்னா நல்லா இருக்காது. அது மசாலும் உடையாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே தான் இருக்கும் மசால். இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவோ எதுவும் தேவையில்லை. ஏன்னா நான் மசாலா அரைக்கையில் கொஞ்சம் குறைன்னு அரைக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அது வந்து உதிர்ந்துடும். வாழைக்காயில் வந்து அப்ளை பண்ணிக்க வந்து ஒட்டாது வாழைக்காயில். அதனால குறைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போட திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு குழந்தைங்க வந்து இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ரொம்ப பிடிக்கும் அது குழந்தைங்களுக்கு. இது போல் எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் நல்லா வடிகட்டிடுங்க. எண்ணெய் இருக்கக்கூடாது.
இது போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ செய்கிறதுக்கும் கான்ஃப்ளவர் மாவெல்லாம் போடாதீங்க. அது போட்டிங்க கான்ஃப்ளவர் மாவு போட்டால் அந்த டேஸ்ட் இருக்காது உங்களுக்கு. இது இப்படி போட்டு செஞ்சிங்கன்னா சில பேர் வறுத்துட்டு செய்வாங்க. அந்த மசாலா வந்து அந்த சோம்பு சீரகம் மிளகு இதெல்லாம் வந்து வறுத்துட்டு செய்வாங்க. வறுத்திங்கன்னா அந்த கருகுன ஸ்மெல் வரும். அது வறுக்காமல் இதை பச்சையாகவே வச்சு அரைச்சிட்டு இது மாதிரி எண்ணெயில் பொரிச்சிட்டோம்னா அது எண்ணெயிலே பொரிகிறதுனால அந்த பச்சை வாசனை இருக்காது. அப்படிங்கிறப்ப நல்லாயிருக்கும். இது கூட கருவேப்பிலை எடுத்து பொரிச்சு எடுத்து போட்டு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா கருவேப்பிலையும் நல்லது. வாழைக்காய் வந்து கிட்னி இதே மாதிரி சம்மந்தப்பட்டதுக்கு கூட இதோட பூவு தண்டு எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் உள்ளது. இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு தேங்க்யூ வியூவர்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.